Hi friends, Assalamualaikum. Welcome to Sanji's Small Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா இது வந்து கோத்ரெஜ் இயான் மாடல். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இது. ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 261 லிட்டர்ஸ். இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி பார்த்திங்கன்னா 4 வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த கவர் பார்த்திங்கன்னா இப்போ ஃபாத்திமா ஸ்டோர் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, ஸோ அங்கே வாங்கினது தான் இது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் நான் வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா பால் அட்டை வச்சுருக்கிறேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் பில்லெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன், பக்கத்தில் பார்த்திங்கன்னா சிசர் வச்சுருக்கேன். அவ்வளோதான் வந்து இந்த இதில் வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரீசரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீசர் கொடுத்துருக்குறாங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. இப்போ வந்து பச்சை பட்டாணி சீசனாக இருக்கனால வந்து பட்டாணி வாங்கினேன்னா ஃப்ரீயாக உள்ள டயத்தில் உரித்து இந்த மாதிரி ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருவேன். இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாத கணக்கில் அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். போன டைம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 6 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணேன். அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நான் வந்து பசுமால் வாங்குறதுனால அந்த பால் எடெல்லாம் நிறையா வரும். ஸோ அந்த பால் எடெல்லாம் எடுத்து வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெண்ணெயை வந்து நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் மந்த்லி ஒரு டைம் பார்த்திங்கன்னா வந்து நெய்யை வந்து காய்ச்சி எடுத்துக்குவேன். ஃப்ரிட்ஜு கதவுலலாம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டாக உள்ள பொருட்களை ஏற்றாதீங்க. ஏன்னா நம்ம ஓவர்லோடு ஏற்றுனோன்னா நாளடைவில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு கதவு வந்து இறங்கி போயிடும். அப்புறம் ஃப்ரிட்ஜு சரியாக வந்து மூட முடியாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வெயிட் இல்லாத திங்ஸை தான் வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் முட்டை பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் முட்டை தட்டோடு வாங்கி வச்சுக்கிறது. அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன், வெளியிலேயே அந்த தட்டோடு எடுத்து வச்சுக்குவேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து பாதாம் மிஷினும் வந்து சப்ஜா சீட்ஸும் வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எசன்ஸ் பாட்டில்லாம் வச்சுருக்கிறேன். ரோஸ் எசன்ஸ், வெனிலா எசன்ஸ் அந்த மாதிரி. இதில் பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுடர், ஜெல்லி, அதுக்கப்புறம் கோகோ பவுடர், அப்புறம் எப்போயாச்சும் யூஸ் பண்ணுற அந்த மசாலா ஐட்டம்லாம் இருக்குது இல்லையா, இந்த சாட் மசாலா அந்த மாதிரி உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சு. இங்கே வந்து சாஸ் வச்சுருக்கிறேன். சாஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ப்ளைன் நூடுல்ஸ் வாங்குறப்ப மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டொமேட்டோ சாஸும் சில்லி சாஸும் வாங்கி வச்சுருவேன். அப்புறம் இந்த 2 பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்குவேன். மந்த்லி ஒரு டைம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்து அரைச்சி வச்சுக்கிறது. இந்த டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தீரப்போகுது, அரைச்சி வைக்கணும். இன்னொரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா வந்து நான் பச்சை நடக்கல்ல வச்சுருக்கிறேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே வந்து ரெடி பண்ண வந்து பூண்டு ஊறுகாய் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா வினிகர், அப்புறம் சோயா சாஸ் வச்சுருக்கிறேன். அந்த சில்வர் பாட்டிலில் பார்த்திங்கன்னா நான் வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வெல்லத்தை வந்து டக்குன்னு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த பாகு மாதிரி காய்ச்சி வச்சோன்னா. அப்புறம் ஃப்ரிட்ஜோட இந்த பகுதியில் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃப்ரிட்ஜோட மேல் பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூலிங் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எதுவுமே வைக்க முடியாது, அது வந்து சீக்கிரமாக வீணாக போயிடும். ஸோ அதனால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் ப்ரெட் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து உப்பு கண்டம் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நான் நெத்திலி கருவாடு வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா அந்த கருவாடில் தலையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம சமைக்கிறப்ப டக்குன்னு எடுத்து வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஏதாச்சும் ஃபுட்டு மிச்சப்பட்டுச்சுன்னா அதை வந்து இந்த இடத்துல வச்சு நான் ஸ்டோர் பண்ணுவேன். அதுக்காக இந்த இடத்த வந்து ஒதுக்கி வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக குறிஞ்சி மெட்ரோ பஜாரில் தான் வாங்கியிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 260 ரூபா. இந்த பாக்ஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜு ரொம்ப அடைக்காமல் நல்லா நீட்டாக இருக்குது. இல்லாட்டி இந்த இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு 6-7 பாக்ஸ் வேணும். அதுவே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு பாதி இதை வந்து அடைச்சிரும். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாக்ஸில் வந்து எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். நம்ம சமைக்கும் போதுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸும் நம்ம எடுத்துகிட்டு போகணும்.
அப்படி தேவையில்லை. இப்போ வந்து இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாலே போதும். நம்ம சமையலுக்கு டக்குன்னு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. மல்லித்தூள் மிளகாய்த்தூள்லாம் பார்த்திங்கன்னா நான் மொத்தமாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் மட்டும்தான் இருக்குது. மல்லித்தூள் வந்து தீந்துருச்சு. நம்ம வந்து எப்படி அரைச்சி வைக்கிறோமோ நம்ம அடுத்த வாட்டி அரைக்கிற வரைக்கும் அந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் பார்த்திங்கன்னா அப்படியே நிறமும் மாறாது, அந்த வாசனையும் போகாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கறிவடகம், அதையும் வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இட்லி மாவு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா பொரியலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் இதில் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம ஸ்டோர் பண்ணோன்னா நம்ம எப்படி வெஜிடபிள்ஸை வைக்கிறோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஃப்ரிட்ஜுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர். இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் இந்த பெரிய பாக்ஸில் பார்த்திங்கன்னா கேப்சிகம், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வச்சுருக்கிறேன். கேப்சிகம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஏதாச்சும் வெயிட்டாக வந்து வெஜிடபிள்ஸ் வச்சோன்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். அதனால் கேப்சிகம் மட்டும் நான் தனி பாக்ஸில் தான் வச்சுக்குவேன். இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்கு பெரிய பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே நம்ம வெஜிடபிள்ஸை மேலே மேலே வந்து அடுக்கிறப்ப சீக்கிரமாக வந்து வெஜிடபிள்ஸ் வந்து அழுகி போயிடும். ஸோ அதனால் நான் வந்து ஒரு லேயர் மட்டும்தான் வெஜிடபிள்ஸ் வைப்பேன். கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும் இந்த பாக்ஸு. இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் பார்த்திங்கன்னா வந்து கீரை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா ஸ்கூலுக்கு காலையில் வந்து கீரைலாம் சமைச்சு கொடுத்தனா வந்து அப்போதைக்கு உட்காந்து வந்து சுத்தம் பண்ண முடியாது. ஸோ அதனால் முதல் நாள் வாங்கி நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து நான் ஃப்ரிட்ஜ் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இதில் கொஞ்சம் ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.